இன்னைக்கு நம்ம வீடியோல கற்பூரவள்ளி ஆயில் எப்படி பண்றதுன்னு பார்க்க போறோம். இதை கற்பூரவள்ளி இல்லைன்னா ஓமவல்லின்னு சொல்லுவாங்க. இந்த ஆயில நீ பெயின், ஜாயிண்ட் பெயின், பாடியில எங்க பெயின் இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். ஹெட் ஏக்கு, கோல்டு, காஃப், சைனஸ் இந்த மாதிரி எல்லா பிரச்சனைக்குமே யூஸ் பண்ணலாம். இதுல ஃபுல்லாவே ஹெர்பல் இன்கிரீடியன்ஸ் சேர்த்திருக்கிறதுனால சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ரொம்ப சிம்பிளா வீட்டில் இருக்க இன்கிரீடியன்ஸ் வச்சு இந்த ஆயிலை மேக் பண்ணிடலாம். இப்போ ஆயில் பண்றதுக்கு ஓமவல்லி இலைகள் 10லேருந்து 15 எடுத்துக்கலாம். கருந்துளசி ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட எந்த துளசி இருக்கோ யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததா வெற்றிலை 8லேருந்து 10 வெற்றிலை எடுத்துக்கலாம். அடுத்தது ஒரு 3 கிராம் தைமால், அதாவது ஓம உப்புன்னு சொல்லுவாங்க. கற்பூரம் ஒரு 3 கிராம், 3 கிராம் அளவுக்கு மென்தால், அதாவது புதினா உப்பு. இந்த ஆயிலுக்கு பேஸான தேங்காய் எண்ணெய் 100 ml. ஃபைனலா கோல்ட் ட்ரிப் செய்யறதுக்காக பீஸ் வேக்ஸ் 5 கிராம் அளவு எடுத்திருக்கோம். ஒரு சாஸ்பேன் எடுத்துட்டு அதுல 100 ml தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்க கருந்துளசி, ஓமவல்லி, வெற்றிலை இது மூணையும் சின்ன சின்னதா கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேனை மீடியம் ஃப்ளேம்ல வச்சு இலையில இருக்க எக்ஸ்ட்ராக்ட் ஃபுல்லா ஆயில்ல வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ண போறோம். ஆயில் நல்லா கிரீன் கலரா மாறுறப்போ இலை எல்லாமே கிறிஸ்ப் ஆகிடும். அப்போ ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு கிடைச்சிருக்க ஆயில ஒரு கிளாஸ் கண்டெய்னர்ல ஃபில்டர் பண்ணி எடுத்துக்க போறோம். இப்போ ஃபில்டர் பண்ணி வச்சிருக்க ஆயில் கொஞ்சம் கூல் டவுன் ஆகுற வரைக்கும் வெயிட் பண்ணணும். இப்போ இதோட நம்ம எடுத்து வச்சிருக்க மென்தால், தைமால், கேம்ஃபர் இது மூணையுமே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஆயிலில் இருக்க வார்ம் ஹீட்லேயே இது மூணுமே நல்லா மெல்ட் ஆகி மிக்ஸ் ஆகிடும். ஏதாவது எம்டி கண்டெய்னர்ஸ் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதில் ஃபில் பண்ணி ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஆயில் கம்ப்ளீட்டாக கூல் டவுன் ஆகி ரூம் டெம்பரேச்சர் வந்த அப்புறம் இந்த மாதிரி எம்டி கண்டெய்னர்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான், நம்ம ஆயில் ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்றதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கோல்ட் ட்ரிப் எப்படி செய்யணுன்றதை பார்ட் 2 வீடியோவில் பார்க்கலாம். ஸ்டே டியூன்ட். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.